ஸோ ஹலோ யுவர்ஸ் வெல்கம் டு டேரா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொடப்பு தான் கடை போடுறது ஆக்சுவலாக. சரி ரைட்டு, அதை விடுங்க. சார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு, பெல்லைக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் பிளாக் ஷர்ட் நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்காங்க. சரி ரைட், ஓகே, அதை அப்படியே பார்த்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். சரிங்களா, இதுதான் அன்றைக்கே போட்டிருந்தோமே இந்த சட்டையை தான். சரி ரைட், ஓகே, அதை விடுங்க. என்னெல்லாம் ஸ்டாக் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு இல்லையா? பட் இருந்தாலும் இன்னிலேருந்து ஓரளவு ஃபாஸ்ட் ஆகிட்டேன் நான். ஸோ பழைய ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இனிமேல் அந்த ஃபாஸ்ட் வந்து கிடச்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. சரிங்களா, அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இதனால் ஆர்டர் போடுறவங்களுக்கு வெறும் 2 நாள் 3 நாளுக்குள்ளேயே டெலிவரி பண்ணிடலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா, ஏன் அந்த 2 நாள் 3 நாள் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டேன்னா ஓரளவு ஃபாஸ்ட் கிடச்சிரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இப்போ நம்மகிட்ட கரண்ட் ஸ்டாக் நீங்கள் என்னெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நான் வந்து வீடியோஸ் அன்பாக்சிங் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஆனால் அது வந்து நான் வந்து கீழே வந்து அந்த வெப்சைட்கான லிங்க் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அதான் ஒரு பிரச்சனை. ஸோ அதனால் அதை வந்து நான் அப்படியே கீழே வந்து நான் கொடுக்குறேன் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கோ. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் வெப்சைட்டில் நான் க்ரியேட் பண்ணிட்டு போடுறோம். பொங்கல் ஆஃபர்னு ஒரு கேட்டகரி நான் கொடுத்து ஸோ அதுக்கு நான் சாமே எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா, ஓகே. இப்போ நம்ம ஃபார்மில் நீங்கள் என்னவா வாங்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தனாலும் டெலிவரி பண்ணிடலாம். அதான் மெயின் கான்செப்ட்டுங்க. ஸோ இந்தியாவில் நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் வீட்டில் இருந்து இந்த மொபைல் இப்படி வச்சு பார்த்தீங்களோ, இப்படி வச்சு பார்ப்பீங்களோ, இப்படி வச்சு பார்ப்பீங்களோ, ஆனால் ஏன் மூஞ்ச பார்க்குறீங்கிறதுல தான் இதில் அதிசயமே. சரி ரைட்டு, ஓகே, அதை விடுங்க. சரி ரைட், ஓகே. இப்போ வந்து அந்த 9 வெரைட்டி கப்பீஸ் பார்த்துருவோம். சரிங்களா, ஸோ ஃபுல் பிளாக்கு, மாஸ்கோ ப்ளூ, ஸோ ஃபுல் கோல்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த கோல்டன் டம்போ, ஸ்னோ ஒயிட்டு, ரெட் மேப்பு, ஸோ டெக்ஸிடோ, கோய் டெக்ஸிடோ. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு சில்லி மொசைக்கு, அப்புறம் பிளாட்டினம் காலி. ஸோ பிளாட்டினம் மட்டும் நாளைக்கு வந்துடும். சரிங்களா, ஸோ அதனால் ஒரு 10 பேருக்கு இன்னும் ஒரு 15 பேருக்கு நம்ம வந்து இந்த காம்போ வந்து கொடுத்துடலாம். சரிங்களா, ஸோ அதனால் வந்து இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ என்னென்ன டைப்ஸில் வரும்னு நான் வந்து அந்த கேட்டகரியில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த ஆஃபர் பேர் பொங்கல் ஆஃபர் தான். சரிங்களா, அப்போத்த ஆஃபர்னு முன்னாடி வச்சுருந்தோம். அப்போத்த ஆஃபர் நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணுவோம். சரிங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி ரைட், ஓகே. அதுக்கப்புறம் என்னெல்லாம் ப்ரோ வாங்கலாம், உங்கள் ஃபார்மில் வேறு என்ன இருக்குது வாங்குறதுக்கு அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ப்ரீமியம் ஆர்டிமி ஆயிடுச்சு. அந்த டைமில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. பட் ஆனால் என்னால் வந்து கொடுக்க முடியல. பட் இதில் வந்து இன்னும் 20 பேக்கெட் இருக்குது. அதான் பெரிய விஷயம். 20 பேக்ஸ் இருக்குது இன்னும். சரிங்களா, மொத்தம் 30 பேக் வந்துருந்தது. இப்போ 20 பேக் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எது வேணும்னு வச்சுக்கலாம். ஸோ அது சீக்கிரமாக பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, சொல்லி வாய தரல, அதுக்குள்ளேயே ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ ஆர்டிமி ஆக்சி வாங்கிட்டு போயிட்டாங்க ஒரு பேக்கெட். ரைட், ஓகே. அப்போ 20 பேக்கெட்டில் 19 பேக்கெட் தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்குங்க. இதுக்கு அடுத்து இனிமேல் கிடைக்காது, அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் இதை இப்போதைக்கு வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அது வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ 50 கிராம் பேக் வந்து வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து வாய்ப்பே இல்லையே ப்ரோ அப்படிம்பீங்க. பட் 95% ஹேச்சிங் ரேட் உள்ள எக்ஸு. ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வாங்கிருங்க. ஸோ அந்த செல்லர்கிட்ட வந்து என்னென்னோ பேசி, அதாவது வருஷக்கணக்கில் நான் அவர்கிட்ட பேசி, ஸோ அதுக்கு அடுத்த வருஷக்கணக்கில் அவர்கிட்ட பேசி எப்படியோ அவர் என்கிட்ட தந்தார். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா, அது அந்த போடுற சீனும் நம்ம வாங்குகிற இடமும் ரொம்ப வெறுத்துட்டேங்க. ஓகே, என்ன செய்ய, உங்களுக்காக நான் என்னென்ன செய்ய வேண்டியது பாருங்கள். அதனால தான் நான் இங்கே கொண்டு வர ஸ்டாக் எல்லாமே நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக இல்லைனாலும் ஸோ நிறைய இருக்கும், கம்மி ரேட்டில் இருக்கும். அதுதான் ஒரு பிரச்சனை. நான் ஒரு ரேட்டு கேட்பேன், அவங்க என்னமோ ஒரு மாதிரி நினச்சிடுவாங்க. அதான் ஒரு பிரச்சனை. சரி சொல்லுங்க. அடுத்து வந்து நம்ம இதில் என்ன வாங்கிக்கலாம், ஃபாஸ்ட்லைல் வாங்கிக்கலாம். ஃபாஸ்ட்லைல் ஆஃபர் இன்னும் இருக்குது, ஆனால் கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ 3 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருந்த இடத்துல இப்போ 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் கூட இல்லைங்க, தெர்மாக்கோல் பாக்ஸில் தாங்க ஃபுல்லாகவே இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ஒரு பாக்கெட் தான் இருக்க முடியும். பட் இதெல்லாம் பசங்க சொல்லி கேட்குறாங்க, மேலே ப்ரோ வச்சுருக்காங்க, எடுத்துக்காங்க இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்த மட்டும் நாங்கள் என்னோடய ஃபார்மில் வந்து கொஞ்சம் மாற்றணும். ஸோ நீங்கள் வந்து எனக்கு இந்த இடம் மட்டும் பிடிக்கிறாங்க. இந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி கொஞ்சம் நீட் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த ஷூ பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வெளியூருக்கு அனுப்புகிற இந்த ஷூ பாக்ஸு, இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஷூ பாக்ஸில் தான் வெளியூருக்கு எல்லாத்தையும் அனுப்பி விட்றோம். சரிங்களா, கொஞ்சம் நல்ல பாக்ஸாக இருக்கும் தேவைப்படுது. பட் இதில் ஒரு 20 கிலோ வருது. பட் அதை வந்து நம்ம எந்த இடத்துல இப்போ லொக்கேட் பண்ண போகிறது இல்லை. ஸோ கீழே வைக்கவே கூடாது, ஷெல்ஃபில் வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வைக்கணும். ஆனால் நீட்டாக வைக்கணும். ஸோ அது ஃபார்ம்லாம் பார்ப்போம். ஆனால் ஜான்வரி கழிச்சு நான் இப்போ தான் உங்களை வந்து இந்த வருஷத்தில் வந்து இந்த ஃபார்மில் நான் உங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன். ஸோ அதனால் என்ன இருக்கோ அதை நான் காட்டுறேன் அப்படின்னு வந்திருக்கேன். சரிங்களா, அப்புறம் ஸ்னெயில்ஸ் வாங்கிக்கலாம். ஸ்னெயில்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த கீழே நேற்று காட்டின அந்த கப்பீஸ் வாங்கிக்கலாம், அந்த எல்லோ டம்போ கோல்டன் டம்போ அது வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து எல்லோ டெக்ஸிடோவும் கோல்டும் மிக்ஸ் ஆகின ஒரு டைப்பு, பட் அதே லைன் தான் கிடைக்கும். பிரச்சனை இல்லை, அதான் என்ன இருக்குல்ல. ஸோ ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது 30 rupees கொடுக்குறோம் ஆஃபரு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதில் எனக்கு தெரிஞ்சு 100 பேர் வந்தது, 50 பேருக்கு மேலே விற்றுருக்கும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நான் ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கிறேன், உங்களில் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் வந்து நேரில் வாங்கினவங்களே 50 பேர் மேலே வாங்கியிருப்பாங்க. ஸோ நான் வந்து ஷாப் டூர்னே தனியாக இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறேன். ஏன் அப்படின்னா உங்கள்கிட்ட பேசுன மாதிரி அவங்கள்ட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான். ஏன் ப்ரோ இப்போ தனித்தனியாக ஏன் வச்சுருக்கீங்க, ஏன் ஒரு டிஃப்ரென்ஷியேட் காட்டுறீங்க ஆன்லைன் ஆஃப்லைன் ஏன் அப்படி காட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் ஒரு நாள் வந்து சொல்லுவேன் எல்லாருமே ஒன்று தாங்க, நீங்கள் என்ன வேணால் கஸ்டமர்ஸான வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுருவேன். அன்றைக்கி நான் சொல்லுவேன் சரிங்களா, அந்த டேட்டு வெயிட் பண்ணுங்கள் சரிங்களா. சரி ஓகே. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஸோ இந்த வீடியோ அப்புறம் வந்து மொய்னா டாஃப்னஸ் நம்ம எப்போவுமே உண்டு சரிங்களா. ஸோ இந்த 9 டப்லையும் அந்த 9 டப்லையும் அப்படியே மொய்னா டாஃப்னே தான் சரிங்களா. எப்படி கூட உங்களுக்கு மட்டும் இப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான், பட் இருந்தாலும் நம்ம ராசிக்கு அது அழியவே செய்ய மாட்டேன். ஸோ நல்லபடியா ஓவர பண்ணுவோம். சரி ஏன்னா என்ன அது ரொம்ப பெரிய விஷயமா, அது எல்லாத்தையும் அப்படி இருக்காது. சரி ரைட் ஓகேங்க, அது ஒரு வீடியோ நான் போடுறேன் சரிங்களா, எப்படி அதை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க சேனலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த பொங்கல் ஆஃபருக்கு வந்து உண்மையிலே மறக்க முடியாத ஆஃபராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ கீழே வந்து ஆஃப்லைனுக்கு செட் பண்ணிட்டேன். இந்த ஆன்லைனுக்கு செட் பண்ணுறது தான் என்ன செட் பண்ண யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன ஆஃபர் போடணும்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஐடியா தாங்க. ஸோ அதனால் ஆன்லைனுக்கு வேறு லெவலில் ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அங்கே வேறு லெவலில் ஒன்று யோசித்து நாளைக்கே வருது ஸ்டாக்கு. பட் இங்கே என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா முதல்ல இது சேல் ஆகட்டுங்க. இன்றைக்கி எல்லாருமே இதை புக் பண்ணிடுங்க. இந்த கப்பீஸ் இருக்குல்ல, இந்த கப்பீஸ் ஒரு 15 பேருக்கு என்னால் ரெடி பண்ண முடியும். இந்த கப்பீஸ் ஒரு 15 பேர், அது ஒரு 20 பேர். இதில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா தான் இப்போ அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த இந்த செக்ஷன்லேருந்து அமௌண்ட் வரும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க ப்ரோ. 9 வெரைட்டி 500 வந்து எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம் வரும். ஸோ ஒரு சிலது செமி அடல்ட், ஒரு சிலது அடல்ட் சரிங்களா. ஸோ அதனால தான், பட் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு ப்ரோ அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, எப்போ நம்ம சொல்கிற அதே டைலாக் தான், பட் ஆனால் புதுசாக வரவங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ இல்லை வேலைக்கு போகிறீங்களோ, ஸோ சைடு பிஸ்னஸாக ஒரு 9 டப்பு, ஸோ ஒரு 10 டப்பு, ஒரு டப்பாக வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே நாளில் வாங்கினீங்கன்னா ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அது. ஸோ கொஞ்சமாக வாங்கி ஸோ அதுக்கப்புறம் ஒரு டைப்பாக போடுங்க, ஒரு பேரை போட்டிங்கன்னா ஸோ அதில் ப்ரீட் எடுங்க, குட்டி எடுங்க, அந்த குட்டி எடுத்து தனியாக இன்னொரு டப்பில் போடுங்க, அதை வளர்த்து காட்டுங்க. ஸோ அந்த வளர்த்த குட்டிங்களை நம்மகிட்டே நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ஒரு 25 பேர் மினிமம் ஒரு 25 பேர் தரீங்கன்னா அதில் அப்படியே எடுத்துப்போம். 100 பேர் தரீங்களா எடுத்துப்போம், 200 பேர் தரீங்களா எடுத்துப்போம் சரிங்களா. அதனால் வந்து எப்போவுமே நான் கேரளாவிலேருந்தோ இன்னொரு செல்லரோ தேடுறதுக்கு உங்கள்கிட்ட இருந்து எடுக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ அடுத்து ஒரு நாள் வீடியோ சந்திக்கிறேன். டாடா பை, see you guys. ஸோ பாய். ஸோ கீழே இந்த ப்ராடக்ட்ஸ்க்கான லிங்க்லாம் கீழே இருக்குது. ஸோ நான் ஏன்டா நிறைய பேர் கேட்டீங்க, ரொம்ப அசிங்கமாலாம் திட்டினீங்க. என்ன ப்ரோ அப்படி என்ன அளவுக்கு தான் ப்ரோ நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்க, எங்களால் புக் பண்ணவே முடியல, வாட்ஸ்அப்லேயும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிங்க, எங்களுக்கு ரொம்ப காண்டாகுது ப்ரோ, உங்களை அசிங்கமாக திட்டிட்டீங்க. ஆனால் அது ஒரு கஷ்டம் தான். பட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் இப்போ ரிப்ளை பண்ணுவேன் நான். ஸோ இன்றைக்கி நாளைக்கு ஃபுல்லாகவே ஆர்டர்ஸ் தான் எடுக்க போகிறோம் சரிங்களா. வேறு லெவலில் ஆர்டர்ஸ் எடுக்க போகிறோம், வேறு லெவலில் ஒரு ஆஃபர் கொண்டு வரணும். யோசிக்கிறேன். பை.